உங்களுக்கு உங்க ரீல்ஸ்ல சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி எடிட் பண்ணா நல்லா இருக்கும்னு தெரியும். ஆனா அதை எப்படி சர்ச் பண்றதுன்னு தெரியலையா? நான் ஒரு 4-5 சவுண்ட் எஃபெக்ட்ஸோட நேம் சொல்றேன், யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சவுண்டோட பேரு ரைசர். இந்த சவுண்டோட பேரு டிராப். இந்த சவுண்டோட பேரு வுஷ். இந்த டெக்ஸ்ட்ல யூஸ் பண்ற சவுண்டுக்கு பேரு பாப். இந்த சவுண்டுக்கு பேரு பஞ்ச். இது ஸ்க்ரால் அப், இது ஸ்க்ரால் டவுன். இப்ப ஸ்டார்ட் பண்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் இன்ஸ்டாகிராம்ல ஒரு கண்டென்ட் கிரியேட்டர் ஆகி ரெகுலரா இன்கம் ஜெனரேட் பண்ணணும்னு ஆசை இருந்துச்சுன்னா என்னோட பயோல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி என்னோட ப்ளூ பிரிண்ட்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு 24 hours சப்போர்ட் பண்றேன்.